Church Bell Mission Vasel 372 TNPSC UPSC Bank Exam. Translation English to Tamil. Success Yours Part 1. One day, English teacher Michael entered his class 11th grade. All the students saw him that he was very sad. A student, Tekle, not real name, stood up and asked him, "Sir, why is your face so pale?" All the students unanimously raised the same question. Yes, what happened to you, sir? They were anxiously asking him the same question. Again and again, Tekle, pseudonym, asked the teacher, "What is the matter, sir?" Michael, the teacher, started talking about the worst thing that happened to him before 5 days. As he said that he had boarded on a bus to visit his relatives in a big city, Dire Dawa. And at a certain distance, the bus stopped in front of the bus station Sama. Not real. The name is fake. The conductor shouted in their local language to board on the other bus standing in the opposite side to go to Dire Dawa. Everyone in the bus rushed to catch the bus message. Michael wanted to go on board on the bus with his shopper bag. Since it was very difficult to enter into the bus, he handed over the shopper bag to someone near the bus and later got it back and began to travel in the bus. A few hours later, the bag he checked and realized that his wallet was lost. On reaching the relative's house in Dire Dawa, he informed about what happened on the way. They got angry and scolded Michael vehemently. "Why were you so careless? They said that you can't do anything in that country without a passport." Michael was very disappointed in their speech. They informed him that getting back a new passport from the embassy would be very, very hard, sir. And he could not go back to India without a passport too. He understood his tragic incident that caused great grief to the students also. Tekle once again asked the teacher, what was the name of the town where he changed the bus? The teacher replied that Sama. Again repeatedly asked him, at what time you, sir, changed the bus in that bus station? Michael replied that it would be exactly 10 a.m. Tekle sat down quietly. 2 days passed. Michael returned to the same class. What happened? In our next video 373 under the title Believe It or Not. Are you ready to watch the translation in continuation? Now we are going to give you the same thing in Tamil version too. It is continued something, it is from the story only in Tamil. Okay. Church Bell Vasel 372 372 வாசல் சர்ச் பெல் மிஷன். ஒரு நாள் ஆங்கில டீச்சர் மைக்கேல் தனது 11ஆம் வகுப்புக்குள் நுழைந்தார். எல்லா மாணவர்களும் அவர்
மிகவும் சோகமாக இருப்பதை பார்த்தார்கள். ஒரு மாணவன் டெக்லே, அதாவது புனைப்பெயர், எழுந்து நின்று அவரிடம் கேட்டான், ஐயா, உங்கள் முகம் ஏன் இவ்வளவு வாடிப் போயிருக்கிறது? அதே போல எல்லா மாணவர்களும் இதே கேள்வியை ஆசிரியரிடம் கேட்டார்கள். ஆம், ஏன் உங்கள் முகம் இவ்வளவு வாடிப் போயிருக்கிறது? ஆசிரியர், என்ன சார், சொல்லுங்க என்று டெக்லே கேட்டான். மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்ததனால் மைக்கேல் தனது சோகக் கதையை பேச ஆரம்பித்தார். டெரடாவில் உள்ள அது ஒரு பெரிய நகரம். அதில் தனது உறவினர்களை பார்க்க பேருந்தில் ஏறியதாகவும், குறிப்பிட்ட தூரத்தில் சாமா என்ற ஊர் பேருந்தில் அந்த பேருந்து நின்றதாகவும், எதிர்புறம் நின்றிருந்த மற்றொரு பேருந்தில் ஏறுமாறு உள்ளூர் மொழியில் அந்த நடத்துனர் கத்த, பேருந்தில் இருந்த அனைவரும் குறிப்பிட்ட பேருந்தை பிடிக்க விரைந்தனர். மைக்கேல் தனது ஷாப்பர் பையுடன் பேருந்தில் ஏற விரும்பினார். பேருந்துக்குள் நுழைவது மிகவும் சிரமமாக இருந்ததால் பேருந்தின் அருகில் இருந்த ஒருவரிடம் ஷாப்பர் பேக்கை கொடுத்துவிட்டு பின்னர் அதை திரும்ப பெற்றுக்கொண்டு பேருந்தில் பயணிக்கத் தொடங்கினார். சில மணி நேரங்களுக்கு பிறகு பையை திறந்து பார்க்க தனது மணி பர்ஸ் காணாமல் போனதை உணர்ந்தார். உறவினர் வீட்டை அடைந்த அவர் வழியில் நடந்ததை பற்றி தெரிவித்தார். அவர்கள் மிகவும் கோபமடைந்து மைக்கேலை கடுமையாக திட்டினர். ஏன் இவ்வளவு கவனக்குறைவாக இருந்தீர்கள்? பாஸ்போர்ட் இல்லாமல் அந்த நாட்டில் எதுவும் செய்ய முடியாது என்றார்கள். அவர்கள் பேச்சில் மைக்கேல் மிகவும் மிகவும் வருத்தம் அடைந்தார். தூதரகத்திலிருந்தும் புது பாஸ்போர்ட்டை திரும்பப் பெறுவது மிகவும் கடினம் என்று சொன்னார்கள். அவரது துயரத்துக்கு அளவே இல்லை. மாணவர்களிடம் இது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. டெக்லே மீண்டும் ஆசிரியரிடம் பேருந்தை மாற்றிய நகரத்தின் பெயர் என்ன என்று கேட்டான். அவர் அதற்கு ஆசிரியர் சாமா. திரும்ப கேட்டான், அந்த பஸ் ஸ்டேஷனில் எத்தனை மணிக்கு பேருந்தை மாற்றினீர்கள் என்று கேட்டான். அப்போது அவர் 10 மணி அளவில் அந்த பஸ்ஸிலிருந்து எல்லோரும் இறங்கி அந்த பஸ்ஸில் ஏறினோம் என்று சொன்னார். இதை கேட்டுவிட்டு அமைதியாக டெக்லே உட்கார்ந்து விட்டான். இது சம்பந்தமான அடுத்த வீடியோவில் என்ன நடந்தது என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். எங்கள் அடுத்த வீடியோ 373இல் நம்ப முடியுமா? தொடர்ந்து மொழிபெயர்ப்பை பார்க்க தயாரா? இது முக்கியமான டிரான்ஸ்லேஷன் பகுதி. இதில் வரும் ஒவ்வொரு வரிகளும் வாக்கியங்களும் மிக மிக முக்கியம். நீங்கள் கடிதம் எழுத ஒரு சந்தர்ப்பத்திற்கும் கூட உங்களை அந்த பரீட்சையில் கேட்பார்கள். அதை நாங்கள் அடுத்த தொடர்ச்சியில் நாங்கள் எவ்வாறு கடிதங்கள் எழுத வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிறோம். ஆங்கிலத்தில் உங்களுக்கு தரவாக ஃப்ளூவன்சி இருக்க வேண்டும். எதையும் எழுதுவதற்கு தயாராக இருந்தீர்களானால் உங்களால் எளிதில் எந்த குரூப் 2 இருந்தாலும் சரி, குரூப் 1 இருந்தாலும் சரி, UPSC இருந்தாலும் சரி, எந்த பரீட்சைக்கும் நீங்கள் தயாராகி விடுவீர்கள். அதற்கு தகுந்தாற்போல் தான் எல்லா பாடங்களையும், எத்தனையோ பாடங்கள் இருக்கிறது, அத்தனைக்கும் நீங்கள் மிகுந்த ஹார்ட் ஒர்க் செய்யணும். ஏன்னா இன்னும் ஜூலை மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம், செப்டம்பர் மாதம் அடுத்த வருடம் உங்களுக்கு TNPSCயிலிருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருக்கிறார்கள். குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 எல்லாம் அந்த
வருடம் வந்துவிடும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையோ அத்தனையும் இந்த ஆன்லைன் இந்த யூடியூப்பில் கண்டிப்பாக நாங்கள் சொல்லி தந்து விடுவோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிக்கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷன் சைடில் இது அத்தனையும் உள்ளே இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். அது இல்லாமல் வெறுமனே நீங்கள் வாய்ஸாக இந்த கேட்பதை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இந்த அத்தனையும் தந்து விடுகிறோம். பார்த்து நன்றாக படியுங்கள், கவனமுடன் படியுங்கள். வெற்றி உங்களுக்கே. நன்றி.